ஹலோ கைஸ், வெல்கம் டு கார்த்திக் ஜாப் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா பாரத் எஃப்ஏஹெச் கம்பெனி ஜாப் ஓப்பனிங், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம். மெகா வாக்கிங் இன்டர்வியூ November 1, 2025. சிஎன்சி ஆப்ரேட்டர், ரா மெட்டீரியல் கட்டிங் ஆப்ரேட்டர், குவாலிட்டி இன்ஸ்பெக்டர், சிஎன்சி லைன் லீடர், மெஷின் மெயின்டெனன்ஸ், சிஎன்சி லேத் ஆப்ரேட்டர், wire cut operator, CNC shift leader, CNC machine leader, wire cut programmer. ஜாப் ஓப்பனிங். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 10 years கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ ட்ரிபிள்இ இசிஇ மெக்கானிக்கல் மெக்கட்ரானிக்ஸ். வி ஆல்சோ கேன் பி கன்சிடர்னு போட்டிருக்காங்க. இன்டர்வியூ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் இன்டர்வியூ ஃபெசிலிட்டி சென்டர், ஸ்ரீபெரும்புத்தூர். ஆப்போசிட் டு